Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா vlog தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு போக போகிறேன். ஸோ எப்படி கிளம்புறேன், என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் ஃபேஸில் வந்து ஹேர் குட்டி குட்டி ஹேர்ஸ்லாம் இருந்தது. எனக்கு ஃபேஸில் ஹேர் இருக்கிறது பிடிக்காது. ஸோ அதான் நான் வந்து பீல் ஆஃப் மாஸ்க் வச்சு அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் ஒரு கிளிப்பிங் எடுத்திருந்தேன். அண்ட் அதை ரிமூவ் பண்ணுறது தான் ரொம்ப பெரிய கஷ்டமே. ரொம்ப பெயினாக இருக்கும். ஓரளவு தாங்குகிற அளவு தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் பெயின் இருக்கும். ஏன்னா ஹேர் வந்து வர்றதுனால கொஞ்சம் பெயினாக இருக்கும். ரொம்ப இருக்காது, ஓரளவு தாங்குகிற அளவு தான் இருக்கும். ஸோ அப்படி ரிமூவ் பண்ணுறதுனால நல்லா ஸ்கின் நல்லா ஸ்மூத்தாக ஆயிரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியும். நார்மலாக ஹேர் இருக்கிறதுக்கும் அதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமும் டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் ஸ்கின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் எது ஸ்கின் கேர் ப்ராடக்ட் அப்ளை பண்ணாலும் நல்ல ஸ்கின் வந்து நல்லா வந்து ஹைட்ரேட்டடாக தெரியும் ஸ்கின். அண்ட் வந்து பீல் ஆஃப் மாஸ்க் போட்டதுக்கப்புறம் வந்து ஸ்கின் அப்படியே வெறும் ஸ்கின்னாக விடவே கூடாது. ஸ்கின் ரொம்ப டேமேஜ் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். நான் ப்ளம்மோட மாய்ஸ்சரைசர் வந்து மேட்டிஃபையிங் மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல மாய்ஸ்சரைசர் போட்டு நல்லா ஸ்கின்னை நல்லா ஹைட்ரேட் பண்ணுங்கள், மாய்ஸ்சரைஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் ஸ்கின் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஹேர் ரிமூவ் பண்ணியிருக்கனால ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸோ நீங்கள் இது மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணால் தான் ஸ்கின் வந்து கொஞ்சம் மாய்ஸ்சரைஸ்டாக ஹைட்ரேட்டாக இருக்கும். அண்ட் எப்போ மாய்ஸ்சரைசர் தேய்ச்சாலும் அப்பர் மோஷனில் தேய்ங்க. அண்ட் கண்ணு கீழே உள்ள இடத்துல தேய்க்கும் போது வெளியிலேருந்து உள்ளே அந்த மாதிரி தேய்ங்க. அப்போ தான் ஃபேஸில் சுருக்கம் எதுவும் வராது. சீக்கிரமாக வந்து வயசான மாதிரி தெரியும். ஸோ அந்த மாதிரிலாம் தெரியாமல் நல்லாயிருக்கும் ஸ்கின்னு. ஸோ நான் ஸ்கின் கேர்லாம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். ட்ரெஸ் சேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு இயரிங் மட்டும் வேர் பண்ணியிருக்கேன். அவுட்ஃபிட் இதுதான் இப்போது மேரேஜ்க்கு போட்டு போக போகிறேன். ஸோ அதான் காட்டலான்னு சொல்லி கிளிப்பிங் எடுத்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து தலை கட்டிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ தலை நல்லா டேங்கிள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கட்டுறது தான் கொஞ்சம் கிளிப்பிங் எடுத்திருக்கேன். ஸோ பாருங்கள்.
யூஸ் பண்ணேன். எப்போவுமே வந்து டபுள் கிளென்சிங் பண்ணணும் ஃபேஸை. ஸோ ஒரு நல்ல தேய்ச்சி ஃபஸ்ட்டு கோகோனட் ஆயில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் வச்சு யூஸ் பண்ணிக்கணும் ஃபேஸை. ஸோ ஸ்கின் கேர் பண்ணிவிட்டு நான் தூங்க போயிட்டேன். ஸோ இந்த vlog அவ்வளோதான். ஸோ இதேமாதிரி ப்ரீவியஸ் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரும்.